பேர் வந்து he is a restorer of life. ரூத் 4:15. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே உங்களுடைய வேதத்திலே என்னை ஜீவனை ரெஸ்டோர் பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறீரே. பால் அழிந்து போய் நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. I have come here devastated. I have come here in pain. I have come here backslidden. But today, as you said in your word in Luke chapter 4, verse 15, be a restorer of my life. ஆண்டவர் சொல்லுங்க, at the beginning of this message, tell the Lord, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ஒரு ரெஸ்டோரர் ஆஃப் லைஃபா நீங்க வர வேண்டும். புதிய பாட்டில் அதே இதை வேற விதமாக ஆண்டவர் சொல்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு battered reed he will not break off, a smoldering wick he will not put out. ஒரு கேண்டில் அணையிற போல இருந்துச்சுன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை அணைச்சிட மாட்டாரு, அதை இன்னும் கொடுத்து விட்டு எரிய செய்வார். He restores the flame of the candle of your life. அதற்காக தான் இந்த ராத்திரி வேளையிலே உங்களை இந்த FMBB முகாமிலே கொண்டு வந்திருக்கிறார். So sit with expectation. Our Lord will do great things. Gracious Heavenly Father, we thank you, Lord, for this time you've given us, even as we study your word tonight on word pictures in the book of Jeremiah that calls us for restoration, especially in personal holiness. I pray that you will speak to us. ஆண்டவரே, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பரிசுத்தத்தை எப்படி நாங்கள் ரெஸ்டோர் செய்ய வேண்டும், எப்படி உயிர்ப்பிக்க வேண்டும் என்று எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலே பல புகைப்படங்களை வைத்திருக்கிறீரே, புதையலாய் வைத்திருக்கிறீரே. அந்த புதையலெல்லாம் நாங்கள் கண்டுகொண்டு எங்கள் வாழ்க்கையிலே ஒரு யூ-டர்ன் வர நீர் கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம். எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே பரிசுத்தத்திலே ஒரு யூ-டர்ன் வர நீர் கிருபை தர வேண்டும் நாம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். Fill my mouth with worthy stuff and nudge me when I've said enough. Amen. அந்த நாளை நினைச்சு சிஎஸ்கே ஃபேன்ஸ் ரொம்ப இப்போ நினைச்சே அதை ரொம்ப கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா தலை தோனிக்கு 40 வயசு ஆயிடுச்சு, தொடர்ந்து விளையாண்டு கொண்டே இருக்க முடியாது. ஒரு நாள் கட்டாயம் ரிட்டையர் ஆகும். ஆனால் அந்த ரிட்டையர்மெண்ட் டைமில் இப்போ நம்ம விட்டு ஸ்ட்ரெயின் 1 உலகத்தை விட்டே போயிட்டார். நம்ம தலை தோனி ரொம்ப நாள் வாழணும். நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழணும் நான் ஜெபிக்கிறேன். ஓகே, அதை விட்டுருங்க. சரி, அவர் ரிட்டையர் ஆனா அவரோட ரிட்டையர்மெண்ட் அப்ப எந்த படத்தை அதிகமாக பயன்படுத்துவாங்க? Which picture will they use if Dhoni would retire from all forms of cricket, especially retire from CSK? To understand that what picture will be published, you need to come with me to Dharmashala. The year is 2010. Kings 11 Punjab batted first and they scored 192 runs in the 20 overs. This is the last match of this league match of this IPL. CSK has to win this match if they have to progress to the knockouts. And they were under great pressure. Batting first, this team did a wonderful job. Kings 11 Punjab, 192 for 3. In reply, when CSK batted, 16 were needed on the last over. Kadasi over le ethana needed? 16 runs. Irfan Pathan, the man who really helped India win the T20 World Cup final in 2007, was the bowler. No, he is not a spring chicken. He is an experienced bowler. The first ball, it was nearly a yorker. Dhoni goes deep into the crease and drives it wide of long on for a 4. What power!
4 runs over. 16 required the last over, now 12 required. And this ball is a back of length ball, next ball, and Dhoni top edges towards long off. There's a misfield, and Tala gets back to strike, most importantly. Now, 10 of remaining 4. Patan to Dhoni. And he misses the Yorker, and that goes for a huge 6. Did it go outside the stadium? Maybe. It is the biggest televised 6 in Himachal Pradesh. The biggest televised 6 hit in the Himalayas. It was a Himalayan 6 hit in the Himalayas. And the 4th ball, a length ball, Dhoni hits another blistering 6 over wide long on, and Dhoni is pumped. Tala romba excite ஆறாரு. பொதுவா கூலா தான் இருப்பாரு. அன்னைக்கு excite ஆயிட்டாரு. Dhoni is pumped. He has won many big matches, but you have never seen Dhoni react that way. He becomes a boxer. Cricketer became a boxer. He punches himself on the cheek. He said, as if to say, you should not have waited till this match to qualify CSK. We should have qualified long back. You deserve a punch from everybody. So I will punch myself. That picture would be the picture that would be flashed by CSK fans, because that was CSK's most famous win. 16 runs for the last over. Now today, I want you to understand from God's word that Prophet Jeremiah, inspired by the Holy Spirit, has put in his book several word pictures that calls us for restoration. ஆண்டவரிடத்தை திரும்ப வா, ஆண்டவரோட ரெஸ்டோர் பண்ணுவார் என்பதை அவர் சும்மா ஒரு கட்டளை மட்டும் எழுதல, அந்த புத்தகத்துல ஒரு படங்களை பல படங்களை வைத்திருக்கிறார். இன்றைக்கு ராத்திரி 5 அந்த மாதிரி படங்களை பார்க்க போறோம். 5 அந்த மாதிரி படங்களை பார்க்க போறோம். முதலாவது படம் நீங்க கேர்ஃபுல்லா கவனிக்கணும். முதலாவது படம் ditch. The first picture, ditch, because I'm not following this order, so I've taken 5 points, brother. So the first picture is ditch. I'm not following this order, but some of the order. The first picture that Jeremiah placed in his book to make us understand that God wants to restore us in personal holiness is ditch. Let me take you to that scripture. And that comes from Jeremiah chapter, just give me a moment. Jeremiah chapter 2 verse 13. Tamil yaradhu vasinga. Jeremiah chapter 2 verse 13. என் ஜனங்கள் 2 தீமைகளை செய்தார்கள். நான் ஒரு ஜீவ தண்ணீர் ஊற்று, ஆனா என்ன விட்டுட்டு என்ன பண்ணாங்க? என்ன விட்டு விட்டார்கள்? தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை வெட்டி போட்டார்கள். It is a picture, powerful picture found in the book of Jeremiah, calling you to come back for personal holiness. தனிப்பட்ட வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், அந்த எழுந்து போன பரிசுத்தத்துக்கு திரும்பவும் வர வேண்டும் என்பதை அழைக்கிற ஒரு மிக சிறந்த போட்டோகிராஃப் அது. ஜீவ தண்ணீர் யார்? நம்முடைய ஜீவனுள்ள தேவன். அங்க மட்டும் இல்லைங்க, புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய பெண்ணிட்ட பேசும்போது அவர் சொல்றாரு, நீ செக்ஸ் என்ற தண்ணியை நீ குடிச்சினா திரும்ப உனக்கு தாக வரும். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே 5 கல்யாணம், இப்ப 6வது வந்து லிவ்-இன். ஓகே, 6வது வந்து லிவ்-இன். அவ வாழ்க்கையில ஒரு வெற்றிடம் இருக்குது. There's a vacuum in her heart, that lady's heart, and she's thinking, this man in my life will fill that vacuum. My relationship with that man, அந்த ஆளோட எனக்கு ஒரு உறவு இருந்துச்சுன்னா என்னுடைய வாழ்க்கையில வெற்றிடம் போயிடும் அப்படின்னா அவ்வளோ டெஸ்பரேட்டா ஒரு ரிலேஷன்ஷிப் விட்டு இன்னொரு ரிலேஷன்ஷிப்
இன்னொரு ரிலேஷன்ஷிப் ஒரு தவளை போல அப்படியே ஜம்ப் பண்ணி போறா. ஆனா அவளுக்கு எப்படின்னா ஒரு தண்ணி தாகம், உங்க தாகமா தண்ணி இருக்கும் போது நீங்க இங்க கடல்ல போயிட்டு அந்த கடல்ல ஒரு 10 லிட்டர் தண்ணி குடிச்சா கூட உங்க தாகம் போகாது. You will never find in sin what you entered sin to find. இந்த பாவம் செஞ்சா எனக்கு ஒரு திருப்தி ஆகும், என்னுடைய தாகம் தீரும் நீங்க நினைச்சு அந்த பாவத்தை செய்வீங்க. ஆனா அந்த பாவத்தை செஞ்ச பிறகு அந்த தாகம் இன்னும் பெருசாகும். That is the funny thing about sin. But then Jesus told her in John chapter 4, we know, I think verse 14, he says, if you drink me, the living water, you will never thirst again. ஜீவனுள்ள தண்ணீரை நீ குடிச்சா, என்ன விசுவாசிச்சா, என்னோடு ஒரு ஆவிக்குரிய உறவு வைத்துக் கொண்டிருவாயா? If you have a relationship with me, you will never thirst again. You will never thirst again. You might think இந்த செய்தியை தான் நாங்கள் வந்து சில்ட்ரனுக்கு, டீன்ஸ்க்கு, யூத்துக்கு நாங்கள் சொல்லிட்டு வரோம், நீங்க என்ன பிரசங்கம் பண்றீங்க அப்படின்னு. ஆனா என்னன்னா இந்த செய்தி நமக்கு மனசு ஹெட் அளவில் தெரிஞ்சா கூட அந்த ஊழிய பாதையில நம்ம பிஸி ஆகும் போது இதை நம்ம மறந்துடுறோம். அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரிய ரெவலேஷன் 2ஆம் அதிகாரத்துல மீட் பண்றோம். we meet a minister of the gospel. ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்ச இந்த கான்டெக்ஸ்ட்ல மீட்டிங் கான்டெக்ஸ்ட்ல போட்டா ஒரு FMBB மினிஸ்ட்ரி வாலண்டியர். யாரவா? FMBB உடைய மினிஸ்ட்ரி வாலண்டியர், ஒரு ஊழியம் செய்கிற ஒரு பெண்மணி. ரெவலேஷன் 2ஆம் அதிகாரத்துல 70ஆம் வசனத்தை பார்க்கும்போது அவ வந்து செக்ஷுவல் இம்மோராலிட்டியில இருந்தாள். ரெவலேஷன் 2:20-22 செக்ஷுவல் இம்மோராலிட்டியில இருந்தா, மற்றவங்களையும் செக்ஷுவல் இம்மோராலிட்டியில அழைத்தா. அவ பேர் ஜெசபெல். பழைய ஏற்பாட்டு ஜெசபெல் இல்ல, புதிய ஏற்பாட்டு ஜெசபெல். So we who preach about John 4 to all the teens and the youth, sometimes we have this truth that only Jesus satisfies, only in the head. But tonight I preach a message with a passion to bring that head understanding into your heart. Otherwise, you too will become a Jezebel. Revelation 2 Jezebel. Jesus said, told her in Revelation 2:20-21-22 பார்த்தீங்கன்னா, loving God, Jesus said, I will throw her in the sick bed. அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவளை விரும்புறாரு, அந்த பெண்மணியை விரும்புறாரு. இந்த sick bed மூலமாவது at least through her suffering, at least through her problems, at least through her tears, at least through all the blockages in front of her, at least will she not repent. அந்த அன்போடு ஆண்டவராக இயேசு சொல்றாரு, I will throw Jezebel in the sick bed அப்படின்றார். அது அவளுக்கு குறித்த தேவனுடைய வாக்கு. உங்க வாழ்க்கையில எனக்கு எப்படின்னு தெரியாது. சோ ஜீவனுள்ள தண்ணீரை விட்டுட்டு இந்த ரெவலேஷன் 2 ஜெரமியா 2:30ல அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு குழியை வெட்டி அந்த குழியில வர தண்ணியை குடிச்சாங்க. அதை குடிக்கும் போது கொஞ்ச நாள் தண்ணி அந்த தாகம் போச்சு. But then that cistern became dry. That kuli became dry. One Bible scholar said, அது ஒரிஜினல் ஹீப்ரூல பார்த்தோம்னா அந்த தண்ணி வந்து அந்த குழி ரெண்டாவது ஜீவனுள்ள தேவனை விட்டுட்டு இன்னொரு தண்ணிக்கு போறாங்களே, அந்த தண்ணி வந்து டாய்லெட் வாட்டர்னு சொல்றாங்க. என்ன வாட்டர் அது? டாய்லெட் வாட்டர். அது பைபிள் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அது மக்களை அஃபெண்ட் முடியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைபிள் டிரான்ஸ்லேட்டர்ஸ் வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் சம்டைம்ஸ் டோன் டவுன் பண்ணுவோம். இருக்கலாம், அதெல்லாம் அக்கறைக்கு போய் தான் ஃபுல்லா தெரியும். அக்கறை இந்த ஈஸியர் அக்கறை இல்லை. ஓகே, அந்த பக்கம் நம்ம போனா, நித்தியம் போனா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். So that is actually toilet water. ஜீவனுள்ள தேவனை நம்ம விட்டுட்டு டாய்லெட் வாட்டர் குடிச்சு, இந்த டாய்லெட் வாட்டர் எனக்கு சந்தோஷம் தரும், என் தாகத்தை தீர்க்கும்னு நினைக்கிறோம். That is the sad state of our personal holiness. The toilet water of watching porn and masturbating. நமக்கு தெரியும், பைபிள் தெரியும்.
2 Samuel chapter 11 and verse 27 தெரியும். The thing that David did displeased the Lord. தாவீது ராஜா அந்த பால்கனிக்கு போனா அந்த நிர்வாணமான பெண்ணை பார்த்தா ஆண்டவர் அதை குறித்து 2 சாமுவேல் 11:27 சொல்றாரு. The Lord is displeased. தாவீதே நீ செய்யறதை குறித்து நான் displease அடைகிறேன். நான் பிரியப்படல. The Lord is displeased when we watch the nakedness of a woman who is not our wife. But still we go and drink that dirty water, that ditch water. We know if you get on WhatsApp and chat with a girl who is not your husband, boy, a girl or a boy who is not your husband or wife, and delete that chat, something is wrong. We have read Nehemiah chapter 6. Nehemiah chapter 6. நெஹமியாக்கு வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை இருந்துச்சு. அந்த கவர்மெண்ட் வேலையை வந்து லாங் லீவ் போட்டுட்டு ஜெருசலேமுக்கு வந்து ஒரு டீமை வச்சுட்டு அந்த வால் ரீபில்ட் பண்றாரு. அந்த வால் ரீபில்டிங்ல பிஸியா இருக்கும் போது ஒருத்தன் 3 பேர் ஒருத்தன் வந்து சொல்றான், உன் கூட நான் பேசணும். அவன் சொல்றான், உன்கிட்ட பேசுறது எனக்கு நேரம் இல்லை. எங்க பேசணும்? ஓ நோக்கு வாங்க. ஓ நோன்னு ஒரு இடம் இருக்குது. நெஹமியா 6ஆம் அதிகாரத்துல 6 chapter 1 to 5 வாசிங்க. ஓ நோக்கு போய் நம்ம பேசலாம். அவன் சொல்றான், ஓ நோ ஐ எம் நாட் கமிங் டு ஓனோ. ஓனோக்கு வந்து பேசணுமா வந்துட்டா, ஓ நோ ஐ எம் நாட் கமிங் டு ஓனோ. ஐ எம் டூயிங் a great work. I cannot come down to meet you. This is a man talking about unnecessary words to another man. Bunch of men. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் கூட வேண்டாத வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு, ஏன்னா ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய வேலையை கொடுத்திருக்கிறார். God has given me a great work. I took long leave from my government job in a foreign country to do this great work, and you are calling me for meaningless chatter. ஒரு எக்ஸ்ட்ரா வேர்ட் கூட நான் பேச மாட்டேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சகோதரிக்கு நமக்கு திருமணம் ஆகல. She is not our wife, but we give that extra sentence. அந்த சகோதரனுக்கு நமக்கு கல்யாணம் இல்லை. We are not husband and wife, but we chat like husband and wife. It is as we know that. Why? But we still go behind it because we think that toilet water will satisfy our thirst. It will not satisfy our thirst. It will make you even more thirsty. It will become even more thirsty. So எரேமியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் வந்து அற்புதமான டாலண்ட் கொடுத்திருந்தார். ஏதோ ஒரு பிரசங்கம், போரிங் பிரசங்கம் எழுதல. நல்ல பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு, மறக்க முடியாத பிக்சர்ஸ் எல்லாம் அந்த புக்ல பேக் பண்ணி அந்த பிக்சர்ஸ் மூலமா அவர் இறந்து 3000 வருஷம் ஆனா கூட அந்த பிக்சர்ஸ் இந்த ராத்திரி வேளையில இன்றைக்கு இந்த சந்தியாவில் ஆண்டவர் அதன் மூலமா நம்மளோட பேசுறார். டிட்ச் வாட்டர் மாதிரி போறே ஜீவ தண்ணீர் நானே அந்த ஹெட்ல மட்டும் தெரிஞ்சா போதுமா? ஹார்ட் குள்ள வரணும். டிட்ச். Second, date. The second picture from the book of Jeremiah that motivates us for personal holiness. Date is date. I have switched the order of the message, so I am taking some time to switch between the points, and I am also catching my breath. Please excuse me. எரேமியா 2ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க. 2வது படம். முதல் படம் டிட்ச் வாட்டர். 2வது படம் எரேமியா 2ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் சொல்ல வேண்டியது என்னவென்றால், வனாந்திரத்தில் என்னை பின்பற்றி வரும்போது உன் இளவயதின் பக்தி, உன் இளவயதின் பக்தி, ஓகே, இங்கிலீஷ்ல வந்து as I remember how you loved me as a bride. அந்த பிரைட் அண்ட் க்ரூம் அந்த பஸ்லயோ ட்ரெயின்லயோ அவங்க ஹனிமூன் போனா அவங்க எதுவும் மூஞ்சில எழுதி ஒட்ட தேவையில்லை. நாங்கள் இப்போதான் நாங்கள் முழுசா கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லி அவங்க பிஹேவியர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ஹனிமூன் கப்புள், இது வந்து ஹனிமூன் கப்புள். இட்ஸ் ரிட்டன் ஆன் த
You can sense that. And the compartment உடைய atmosphere மாறிடும். And the bus உடைய atmosphere மாறிடும். God said, I remembered how you loved me as a bride. ஆனா இப்ப எங்க போச்சு அந்த ஆதி அன்பு? I remember a time when I finished my engineering in Allahabad in UP. I did BTech in agriculture engineering. I finished on August 31st, 1997, the day Diana was assassinated in Paris. So that was my last day in college. I came back. I already committed for full-time ministry, so I was going to Bible college. But because the session was late, now I came to Chennai to work in Chennai. But then, that is when in Chennai, there was a fellowship called Student for Jesus. And in that same fellowship, my wife, Evangeline, would come for the same fellowship. At that time, she worked with Apollo Hospitals. Or it could have been Triple M, one of the hospitals. And she was staying in hostel and she was working there. And she would come for the fellowship. And after a few fellowship meetings, as I entered, I noticed that Ivan's sandals was there. I would come late because my work got late, but Ivan would come on time. But when I entered that house of Uncle Vedasuranmani, a house that was almost kissing the Nungambakam railway station, in that house where we had this Bible study, when I was about to enter, sometimes late, I would see a sandals. And I know instantly when I look at that sandals, that is Ivan's sandals. She's there. And there will be butterflies in my stomach. But today in our bedroom, there are so many sandals of her, Ivan. When I look at the stone sandals, no butterflies in my stomach. அப்ப சாண்டல் பார்க்கும்போது அவ்வளோ ஃபீலிங். இப்ப எங்க போச்சு அந்த ஃபீலிங்? These are things that I tell myself I must not only be a great preacher, but a good husband and a good father. That is what God is saying. I remember your devotion as a bride. Where is that devotion? Where is that devotion? Come back to that devotion. First picture, ditch. Second picture, date. How a newly married husband and wife go for a honeymoon date. And the third picture, donkey. The third picture that Jeremiah paints in his book to call us for personal holiness is donkey. எரேமியா 2ஆம் அதிகாரம் 23 24 வாசிக்கிறீங்களா? எரேமியா 2ஆம் அதிகாரம் 23 24. நான் தீட்டுப்படவில்லை. நான் பாகால்களை பின்பற்றவில்லை. நான் விக்கிரகத்துக்கு பின்னாடி போல நீ எப்படி சொல்ற? நீ செய்கிறதை உணர்ந்து கொள். தன் இச்சையை மத வெறியிலே கழுதனி okay. Thank you, Thambi. These passages are there in our Bible. Sometimes we cringe when we read it in public, but Holy Spirit put it so that we will get sense. Here the people of God are compared to donkeys and camels. And 5 அதிகாரம் 8 வசனத்தை வாசிங்க. எரேமியா 5:8, horses in heat. அதாவது தன்னுடைய ஹார்ஸோ டாங்கியோ கேமலோ நாயோ பெட்ரூம் போய் தான் மனைவியோடயோ புருஷனோடயோ சேராது. ரோட்ல கூட போகும், எங்க வேணா வெயிட் பண்ண முடியாது. So that is the picture he gives. The camel in heat, donkey in heat, horses in heat. Why? Because Prophet Jeremiah is speaking under the inspiration of the Holy Spirit. He says,
you are running fast behind sin. பாவத்துக்கு பின்னாடி நீ வந்து வேகமா போறியே. நீங்க Proverbs chapter 7 நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க வந்து ஒரு கதையை பார்க்கலாம். Proverbs 7 ஃபுல்லா வாசிங்க. அங்க வந்து ஒரு naughty boy ஒரு flirty ஆண்டி கூட ஒரு அஃபேர் வச்சிருக்காங்க. யார் அது? naughty boy ஒரு flirty ஆண்டி கூட ஒரு கள்ளக்காதல். நீங்க அந்த முழு அதிகாரத்தை வாசிச்சீங்கன்னா ஒரு இடத்துல அங்க Proverbs 7 என்ன சொல்லிருக்குன்னா, அவன் அந்த ஆண்டி வந்து அவனுக்கு வாட்ஸ்அப் பண்றாங்க. என்ன பண்றாங்க? அங்கிள் வீட்ல இல்ல, அங்கிள் துபாய் போயிட்டாரு, ரொம்ப தூரம் போயிட்டாரு, பிசினஸ்க்கா போயிட்டாரு, நான் வீட்ல தனியா தான் இருக்கேன். நீங்க என்ன பார்த்து முறைக்கிறீங்க. This is Duke Jeyaraj version of Proverbs 7. He has gone for a long trip. I'm alone. The bed is set. Come. That's her WhatsApp message. And the Bible says that young man ran. He's a donkey in heat. He's a dog in heat. He's a horse in heat, running to commit sin. But that is not what God planned for you, my young friend. அந்த மாதிரி பாவத்துக்கு பின்னாடி ஓடுறதுக்கு நாய் மாதிரி, கேமல் மாதிரி, டாங்கி மாதிரி ஓடுறதுக்காக ஆண்டவர் நம்ம படைக்கல. எதுக்கு படைச்சிருக்கிறார்னா, அப்போஸ்தலர் 8 அதிகாரம் முழுசா வாசிங்க. அப்போஸ்தலர் 8 Proverbs 7 முழுசா வாசிக்கணும். அப்போஸ்தலர் 8 முழுசா வாசிக்கணும். அங்க வந்து பரிசுத்த ஆவியானவர் பிலிப் கிட்ட பேசுறாரு. அங்க ஒரே ஒரு ஆத்மா இருக்குது, ஒரே ஒரு ஆத்மா. அவன் பைக்ல போயிட்டு இருக்கான், ஒரு டியூக் பைக்ல போயிட்டு இருக்கான், நல்ல ஒரு பைக்ல போயிட்டு இருக்கான். ஓடி போய் அவனுக்கு சுவிசேஷன் சொல்லு. அவன் டிராவல் பண்ணிட்டு இருக்கான். The Bible says Philip ran towards the chariot and he ran so beautifully, exactly Isaiah 53 அந்த passage மாதிரி எந்த passageம் gospel ஷேர் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லான passage எதுவுமே கிடையாது. அத கரெக்ட்டா கொஞ்சம் ஸ்லோவானா அத 54 வந்துரும், கொஞ்சம் ஸ்லோவானா ஐசாயா முடிஞ்சு அர்த்தமுக்கு வந்துரும். கரெக்ட்டா 53 இருக்கும்போது அங்க போய் அவன் வாசிக்க, அவன் gospel ஷேர் பண்ண. ஏன் ஓடுற ஆண்டவர் எனக்காக எதற்காக என்னை படைச்சிருக்கிறார்? Why did God create me in this one life? So that I will be a witness to the Gentiles, so that I will be a witness to the lost. அதற்காக தான் படைச்சிருக்கார். பாவ இச்சைகளுக்கு பின்னாடி ஓடுறதுக்கு படைக்கல, நாய் மாதிரி ஓடுறதுக்கு படைக்கல. So that is the third picture. First picture, ditch. Second picture, date. Third picture, donkey. ஐந்தாவது படம், no discomfort. அந்த ரெஃபரன்ஸ் நான் இப்போ கொடுக்க போறேன். It's like another strange verse in God's word. Jeremiah 3rd chapter, இரண்டாவது வசனமான எரேமியா 3வது அதிகாரம் 2-3. நீ மேட்டுகளின் மேல் உன் கண்களை ஏறெடுத்து, நீ வேசித்தனம் பண்ணாத இடம் ஒன்று உண்டோ என்று பார். வனாந்தரத்திலே அகபியன் காத்துக் கொண்டிருப்பது போல நீ வழிபோர்களே தேசத்தை காத்துக் கொண்டிருந்து உன் வேசித்தனங்களினாலும் உன் அக்கிரமங்களினாலும் தேசத்தை தீட்டுப்படுத்தினாய். அது நிமித்தம் மழை வசியாமலும் பின்வாரி இல்லாமலும் போயிட்டு உனக்கு சுகஸ்தியும் நெற்றி இருக்கிறது. நீயோ நாணமாட்டேன் என்கிறாய். You refuse to blush. You see the number in the Bible. You refuse to blush. உனக்கு வெட்கப்பட தெரியல. ஏன்னா பாவம் உனக்கு பழகி போயிடுச்சு. You go behind the Baal. The Baal கேவலத்தின் சொல்லுவாங்க. அந்த பைபிள் கிளாஸ்ல போகும்போது எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது முதல் தடவை நாங்க கேட்கும்போது என் காதலா எனக்கு இப்படியும் நடக்குமா? ஆனா அதை நான் எப்ப எனக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரகத்துக்கு நேரா போறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க என்ன அந்த பாகால் ரிலிஜன் என்ன? வாட் இஸ் பால் ரிலிஜன்? பால் ரிலிஜன் வந்து ஒரு மெயின் கதை இருக்கு. என்ன கதைன்னா, நம்ம வந்து விவசாய நாடு, விவசாய எக்கானமி. விவசாயத்துக்கு என்ன வேணும்? மழை வரணும். மழை வரணும்னா என்ன பண்ணணும்? பால் தேவனை வணங்கணும் அப்படின்னு அந்த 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 மத
போறோம்னு சொன்னாங்க. என்ன எப்படி வணங்கணும்? நீங்க ஒரு கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலை சுத்தி பல பெண்கள் இருப்பாங்க. பக்கத்துல டென்ட்லாம் இருக்கும், கோயில் பக்கத்துல டென்ட்லாம் இருக்கும். அந்த டென்ட்ல பல பெண்கள் இருப்பாங்க. அந்த பெண்களோட போய் நீங்க சேர்ந்து என்ன வேணா செய்யுங்க. அதை யார் பாப்பா? வேற எது பால் கடவுள் பாப்பாங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப குஷியாகும். அந்த குஷியோட எக்ஸைட்மெண்ட் உச்சி Baal's orgasm. When Baal will look at you and a girl around the table and he will excite himself, sexually excite himself. அதை மேலே கீழே வரதான் ஓ நம்ம பணக்கார ஆளுக்கு இவ்வளோ ஒரு ஈஸியான வழி இருக்குதான் அப்படின்னு பார்த்தா இஸ்ரேல் இவ்வளோ ஈஸியா இது என்ன 10 கண்ணல கிட்டல இது ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்னு அதை போனோம். அந்த மதத்துல போய் விழுந்தான். ஆனா அந்த மதம் நான் முதல்ல சொன்னது போல இட்ஸ் லைக் விக்கிங் dirty body and prejudice. It will never prejudice. They went behind Baal and they destroyed their life and they are Baal the sendi they refused to blush. வெட்கப்படவே அவனுக்கு தெரியல. No discomfort came to sin. Are you that scared tonight as I bring this message to a close? ஊழியம் செய்றீங்க, வாலண்டியர் பண்றீங்க. ஆனா ரெண்டு பேரோட வாசிக்கிறது போல you know you speak about freedom but you yourself are bound. ரெண்டு பேரும் இருக்கு. சின்ன புத்தகம் மூணு சாப்டர் தான் படிங்க. You speak about freedom but you yourself are bound. And you come to a point where you have no feelings, no welcome. You promise freedom to others but you yourself are bound. And you have no shame about it. Let me close your eyes. All eyes closed, all heads bowed. Tonight, He's calling you for restoration. He's calling you for restoration. Restoration and personal holiness. ஆண்டவருக்கு ஒரு அழைக்கிறார். தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தத்துக்காக அழைக்கிறார். நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? எத்தனை பேர் ஒப்பு கொடுப்பீங்க? ஆண்டவர் 5 படங்கள் மூலம் என்னோட பேசியிருக்காங்க என்று சொல்றவங்க வெட்கப்படாம உங்க கரத்தை தூக்கு. Lift up your hands. Yes, God is speaking to you. All eyes closed, all heads bowed. ஆண்டவர் என்னோட பேசுறார், தெளிவா பேசுறார். இந்த ராத்திரியில என் வாழ்க்கையை புட்டு வைக்கிறார். ஆண்டவர் புட்டு வைக்கிறார். Second, I want you to do the next step. Get up from your seats. Get up from your seats. All eyes closed, all heads bowed. கையை தூக்கினா நீங்க எதிர்க்கு. A third step, I want you to walk forward. I want you to walk forward. I want you to முன்னாடி நடந்து வாங்க. கையை தூக்கினீங்க. ஆண்டவர் பேசுறாரு. நான் தனிப்பட்ட வாழ்க்கையில நான் பரிசுத்த வாழ்க்கையில நான் தலை போயிருந்தேன். ஆண்டவர் இன்னைக்கு ராத்திரிகளில் தெளிவாக இந்த 5 படங்கள் எதிர்மையா புத்தகத்தில் இந்த 5 படத்துல இருந்து எனக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில அந்த ஹோலினஸ்க்காக திரும்பவும் அழைக்கிறார். திரும்பவும் ரெஸ்டோர் பண்ணுகிறார். முன்னாடி வந்து 4வது ஸ்டெப் முழங்கால் போடு. Still, others can come. If you want to come, you can come. But that is between you and God. நீங்க வரலாம். சொல்லுங்க, ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன். Lord, I commit myself to you, Lord. சொல்லுங்க. இது இந்த ரூம்ல ஒரு 100 பேர் 120 பேர் இருக்கலாம். ஆனா நீங்க நினைச்சு பார்த்துக்கோங்க, நீங்களும் ஆண்டவரும் தனியா இருக்கிறீங்க. அந்த கேஷுவல் நான் ட்ரீஸ் நடுவுல நீங்களும் ஆண்டவரும். அண்ணன் சொன்னது போல சந்தியா 7 பேர்னா அந்த சாயங்கால வேளையில ஆண்டவர் ஆதாமும் ஏவாளோடு தனியாக பேச வந்தார். இன்னைக்கு ராத்திரியில உன்னோட தனியாக பேசியிருக்கிறார். உன்னோட திட்டவட்டமாக பர்சனலா பேசியிருக்கிறார். ஆண்டவரே மற்றவங்கள மறந்துங்க. சொல்லுங்க, ஆண்டவரே I'm sorry Lord. I repent. Revelation chapter 2 எசபேல் பத்தி நான் சொன்னேன். ஆண்டவர் வந்து எசபேலுடைய ரிட்டர்ன்ஸ் தேவை. God did not want the returns of Jezebel. எசபேலை வந்து நரகத்துக்கு அனுப்பணும், அவளை சிக் பெடுக்கு அனுப்பணும், அவளை
பாத்தீங்கன்னா அவர் மனம் திரும்பணும். God wants your repentance, not your riddance. ஆண்டவருடைய மனம் திரும்புதலை எதிர்பார்க்கிறார், உங்கள் அழிவை எதிர்பார்க்கவில்லை. ஆண்டவரே நான் மனம் திரும்புகிறேன், ஆண்டவரே நான் மன்னிங்க, ஆண்டவரே என்னை கழுவுங்க, ஆண்டவரே என்னுடைய சிந்தை, என்னுடைய சிரம், என்னுடைய தேகம், என்னுடைய மொத்தத்தையும் உங்களுக்கு கருத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுங்க. பேசுங்க ஆண்டவரே, நீங்க பேசுங்க. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே a holy man is an awesome weapon in the hands of the living God என்று கேள்விப்பட்டிருக்கோமே. கர்த்தருடைய கரத்திலே ஒரு பரிசுத்தமான மண், ஒரு ஆஹா ஓஹோ என்ற ஒரு ஆயுதமாக இருக்கிறார் என்று நாம் கேட்கிறோமே. A holy man is an awesome weapon in the hands of the living God. I want to be that awesome instrument in your hands. ஆண்டவரே உம்முடைய கரத்திலே அப்பேற்பட்டமான பயங்கரமான ஒரு கருவியாய், சிறப்பான ஒரு கருவியாய், அமேசிங்கான கருவியாய் நான் இருக்க விரும்புகிறேன். ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்கப்பா. Cleanse me, Lord. Wash me, Lord. Purify me, Lord. Take control of me, Lord. என்னுடைய வாழ்க்கையில எல்லா ஏரியாவும் கருத்தில் கொடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒரு 30 செகண்ட், ஒரு நிமிஷம் நம்ம அமைதியா இருப்போம். நீங்கள் ஆண்டவரோட ஒப்புரவாக அர்ப்பணிங்க, முழுமையாக அர்ப்பணிங்க. Fifth step, I want you to open your eyes right now, and those who, it's open not only for them but also for others. But this is a challenge in God's presence. Come and keep your phone on the altar and say, God, every area of my life, including my phone, I am placing on the altar so that it will be holy. I will be holy, completely holy, even in the area of my phone usage. Come and place it on the altar. I am inviting you. Anybody wants to do that? Even those can come and do that. Come and place your phone on the altar and say, as a token, as an act, that you are saying that I am truly surrendering every area of my life, including my phone. It will not be used for porn watching. It will not be used to send a flirty message via WhatsApp. It will not be used for anything sinful, googling anything sinful. Come and place it on the altar. Who's going to be the first one? Yeah, phone I don't want your phone. But this is a symbolic act. Put it, you jump on it. The phone used for anybody else? The altar is open. The altar is open to surrender your phone to the Lord. Come. பெரிய ஊழியர்கள்லாம் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ஆரம்பிச்ச பெரிய ஊழியர்கள்லாம் இல்லாம போயிருக்கு. Because of this stupidness with regard to phone. அவங்களை குறித்து நம்ம வாட்ஸ்அப்ல வாசிச்சுட்டு அப்படியே போறதில்லை. நம்ம வாழ்க்கையை நம்ம கவனிக்கணும். நம்ம வாழ்க்கையை கவனிக்கணும். முதலாவது படி ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க, நம்ம போன் அர்ப்பணிக்க. ஆண்டவரே, நீங்க கொடுத்த போன், நீங்க கொடுத்த போன் உங்களுடைய ராஜ்யம் கட்டுவதற்காக நான் சீரழியறதுக்கு இல்லை, இந்த ராஜ்யத்தை கட்டுவதற்காக. இந்த போன் என் வாழ்க்கையிலே உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை திருடும் கருவியாக ஒரு நாள் இருக்கிறார்கள். அது நான் என்னுடைய பர்சனல் லைஃப்ல ஆண்டவர் கிருபை நான் ரொம்ப கவனமாக இருக்க நான் விரும்புகிறேன். என்னுடைய போன் என் மனைவி எப்போ வேணா பார்க்கலாம், என் பிள்ளைகள் வளர்ந்து போது எப்போ வேணா பார்க்கலாம். அந்த போன்ல வாசிக்கிறத வந்து சில கவுன்சிலிங் பர்சன்ஸ் அதெல்லாம் போய் ஊரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் 4 பேருக்குள்ளேயே வச்சுப்போம், நாங்கள் வேற யாருக்கும் பேச மாட்டோம். ஆனா நாங்கள் 4 பேரும் அக்கௌண்டபிள் டீச்சர். My phone password is known
they can see it. There is nothing hidden. அப்படிப்பட்ட accountability friend தேர்ந்தெடுக்கணும். Search for an accountability friend. Your friend. இது ஒண்ணு this just representing. இன்னைக்கு சில பேருக்கு ஃபோன் பிரச்சனை, சில பேருக்கு அந்த பிரச்சனையை வந்து வெளியே புல்பிட்ல பேசவே முடியாது, அவ்வளவு பெரிய பிரச்சனை. Some people, your problem is not cannot be even spoken of, but you know that problem. Surrender that to the Lord right now. He loves you. He loves you. He not only calls us for holiness, He enables us for holiness. That is why in Romans 8:30 we read, through the Holy Spirit we can put to death the misdeeds of the body. பரிசுத்தாவியின் வல்லமையினாலே அந்த மாம்சத்தின் கிரியை நாம் சாகடிக்க முடியும் என்று ரோமர் 8:13 வாசிக்கிறோம். Not with our own strength, but with the strength of the Holy Spirit. Gracious Heavenly Father, we thank you for speaking to us. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலே எங்களோடு நீ பேசுறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அருமையான brave young men and women-க்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஒரு ஆர்வத்தோட ஆன்சர் பண்றது ஆண்டவரே சுலபமான காரியமே இல்லை. ஆனாலும் ஆவியானவரோடு பேசுறதுக்காக கொண்டவர் வந்து அவங்க அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரின் ஆசீர்வாதம் ஆண்டவரே. ஆண்டவரே, a holy man is an awesome weapon in the hands of the living God என்ற அந்த கொட்டேஷன் படி இங்க இருக்கிற அருமையான தம்பி தங்கையர்களே ஒரு பவர்ஃபுல் இன்ஸ்ட்ருமென்ட் in your hands ஆக ஆண்டவரே சாத்தான் ஆண்டவரே நரகத்தை காலி பண்ணி பரலோகத்தை நிரப்புகிற ஆண்டவரே ஊழியக்காரர்களாய் நீ பயன்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். வாலண்டியர்ஸாக நீ பயன்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் பல ஏரியாக்கள் ஆண்டவரே இருக்கிற பாவத்திலே அவர்கள் பலர் ஆண்டவரே மனம் திரும்பி ஆண்டவரே நாம் மன்னியும் என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை திரும்பவும் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை அனைவரையும் நீ ஆண்டவரே மன்னித்து ஆண்டவரே அவர்களை பயன்படுத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். உங்களுடைய வருகை மற்றும் ஆண்டவரே அந்த நீங்கள் இலவசமாய் கொடுத்த அந்த ஹோலினஸ் கார்மெண்ட் நாள்தோறும் நாங்கள் அணிய நாங்கள் பிரயாசப்படுகிறோம் ஆண்டவரே. Lord, we want to wear the free garment of holiness that you have given us because of what you did for us at the cross of Calvary. கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக மரித்து ரத்தம் சிந்தின ரத்தத்தினாலே எங்களுக்கு கொடுத்த அந்த பரிசுத்த அந்த கார்மெண்டை அந்த ஷர்ட்டை அந்த கார்மெண்டை நாங்கள் நாள்தோறும் நாங்கள் வேர் பண்ண நாங்கள் டிசைன் பண்ணிக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு எதிர்க்கிறது மூலமாக இந்த ராத்திரியில் என்னோடு பேசுறதுக்காக சொல்லுவோம். தொடர்ந்து பேசுவோம். இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம். ஆமென்.